உடையாமல் இப்போ எல்லா போண்டாவும் நம்ம சுட்டு எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சுவையான வெஜிடபிள் போண்டா வந்து ரெடி ஆகிடுச்சு. தொட்டுக்கிறதுக்கு வந்து சாஸ் வச்சுருக்கேன். நீங்கள் சட்னி கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வெஜிடபிள் போண்டா செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு வேறு எதனாச்சும் ரெசிபி வேணும்னாலும் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.